ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பொதிகை அறுசுவை. இன்றைக்கி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். பிரெட் கார்லிக் டோஸ்ட். பிரெட், வெள்ளைப்பூடு, வெண்ணெய், கொஞ்சம் மல்லி எல்லாம் சேர்த்து செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வெண்ணெய் எடுத்து வெளியே வச்சுருக்கேன். அது கரெக்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு அதில் 2 பல்லு பூடை இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி இலையை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் இதில் 4 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெண்ணெய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நான் 5 பிரெட் ஸ்லைசஸ் எடுத்திருக்கேன். சின்ன பிரெட். ஒருவேளை நீங்கள் பெரிய பிரெட் எடுத்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான் 2ஆக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் நான் ஒரு பீஸ் எடுத்துகிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதை மேலேருந்து கீழே இந்த மாதிரி நான் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்களும் இதே மாதிரியே ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கோம்ல, இதே மாதிரியே எல்லா பீசஸோட ஃப்ரண்ட் சைடு மட்டும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெடியாக இருக்குது. இதை நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இதை டோஸ்ட் பண்ணுறதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானதும் சிம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம ப்ரெட்டை பேனில் சேர்க்க போகிறோம். நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்க இடம் பேனில் படுற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம ப்ரெட்டை சேர்த்துட்டு இந்த பின்னாடி சைடும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணணும். ஸோ அந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க இந்த பீசஸில். இதை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு திருப்பி போட்டுடலாம். 2 சைடும் இதே மாதிரி வெந்து வந்தால் கரெக்டாக இருக்கும். எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்த பேட்சையும் நம்ம இதே மாதிரி பொடிச்சு எடுத்துடலாம். சுவையான பிரெட் கார்லிக் டோஸ்ட் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பொதிகை அறுசுவையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.